ஓகே அண்ணா, தேங்க்யூ அண்ணா, தேங்க்யூ அண்ணா. அக்கா உங்கள் பிளேஸ் எங்கள் ஊர் பெரம்பலூர் ஜோசப் தம்பி, பெரம்பலூர். இன்னைக்கு தான் மழை நின்றுருக்கு. இனிமேல் மழை வராது, அவ்வளோதான். கரையை கலந்துருச்சு புயல், ஆந்திரா பக்கம் போயிடுச்சு. என்னங்க, நான் பெரம்பலூருக்கு வேலைக்கு வந்திருக்கேன். அப்படிங்களா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். ஜஸ்ட்டு கேம் கோமா, சமைக்கணுமா? அப்படிங்களா? ஓகே அண்ணா, ஓகே ஓகே. அக்கா நான் முசிறி. ஓ அப்படியா? ஓகே, நாங்கள் பெரம்பலூர், நீங்கள் முசிறி பக்கம்தான். ஓகே ஓகே தம்பி, ஓகே. என்னப்பா லைவ்ல 3 பேர் பேசிட்டு இருக்கும்போது ஜீரோவில் காட்டுது, மாற்றி மாற்றி. என்னங்க இங்கெல்லாம் மழை பெய்யுதா? மழை நின்றுச்சு, நேற்றோட நின்றுச்சு. நேற்று வரையும் மழை பெஞ்சிச்சு, இன்னைக்கெல்லாம் நின்றுச்சு. இன்னைக்கு காலேருந்து மழையில் வெயில், நல்ல வெயில். அக்கா என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டில் தான்ப்பா இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன். கதவு சாத்திர மாதிரி கிஷோர் வரான்னு நினைக்கிறேன், சவுண்ட் கேட்குது. சரிங்க, அப்புறம் வீட்டில் என்ன சாப்பாடு? சாப்பாடு சாம்பார், அப்பளம். இளையராஜா ப்ரோ, அப்பளம். ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க இளையராஜா ப்ரோ, ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க. வாங்க சங்கரன் ப்ரோ, என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? எங்கே வெளில போயிருந்தீங்களா? ட்ராவலிங்களா? ஓகே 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 ப்ரோ, ஓகே. ரொம்ப நேரம் காணுமேன்னு பார்த்தேன். தலைவர் வந்தாரா? இல்லை வரல, பிரின்சஸ் நான் வரல. தெரில, நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது. லைவ் போட்டால் நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குது. போடாதானே அவங்க வருவாங்க, தெரியல அவங்களுக்கு. நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குது. போடலாம் போடலாம் மேடம், அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் நீங்களே சொன்னால் எப்படி? இதெல்லாம் உங்களுக்கு ஓவராக இல்லை? கப்பலில் வேலை செய்கிறீங்க, ஒரு 89 ரூபா வந்து அக்கௌண்ட்டில் இல்லைன்னு எதுக்கு பொய் சொல்கிறீங்க? எதுக்கு பொய் சொல்கிறீங்கிறேன். அதுக்கு போட விருப்பம் இல்லைன்னு சொல்கிறது வேற, அக்கௌண்ட்லேயே காசு இல்லைங்கிறீங்க பாரு. இதெல்லாம் கொஞ்சம் ஓவரல்ல? இது ரொம்ப ஓவரல்ல? முனிராஜனா வாங்க அண்ணா, வெல்கம் வெல்கம். வணக்கம் வணக்கம் முனிராஜனா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவுக்கு வந்து. வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைண்ணா, இனிமே தாங்கண்ணா சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள்